சிங்கர் முகமது ரஃபி. இந்த பேரை கேட்டாலே பாலிவுட் லெஜெண்டு தான் எல்லாத்துக்கும் ஞாபகம் வரும். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிங்கப்பூரை சேர்ந்த ஒரு தமிழர், தமிழ் பாடகர் முகமது ரஃபியை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிங்கப்பூரில் வசந்தம் பாய்ஸ் அப்படின்னு ஒரு ட்ரூப்பை வச்சுருக்காரு முகமது ரஃபி அவர்கள். அவருடைய சிங்கிங்கை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி தான் ரஹ்மான் அவர்கள் வந்து ஜிம்பலக்கா பாடலை பாட தமிழ்நாட்டுக்கு அழைச்சிட்டு வர்றாரு. சின்ன முள்ளு காதல் எல்லோ பெரிய முள்ளு காதல் எல்லோ. இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் ட்ரெண்டிங்கில் நம்பர்னு இடத்துல இருக்கிற ஜும்பலக்கா சாங்கோட இந்த போர்ஷனை அவ்வளோ ரசித்து வைப் பண்ணி பாடினாராம் ரஃபி அவர்கள். ரஹ்மானுக்கு ரஃபியோட குரல் ரொம்ப பிடிச்சதுனால காதல் தேசம் படத்துலேயும் இவருக்கு ஒரு சூப்பரான பாடல் கொடுத்துருக்காரு. அந்த பாட்டு என்ன பாட்டு தெரியுங்களா? சிங்கப்பூரில் வசந்தம் பாய்ஸ் அப்படிங்கிற ஒரு மியூசிக் ட்ரிப்பை வச்சுட்டு பல ஸ்டேஜ் ஷோ வந்து இவர் வந்து பண்ணிகிட்ருக்காரு. அதில் இவர் பாடுற பாடலாக இருக்கட்டும், இவருடைய தமிழ் உச்சரிப்பாக இருக்கட்டும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களே கேளுங்க. முதல் நாள் பார்த்த வனப்பு தூளி குறைய ஆகாரம் இல்லாமல் நாம் வாழக்கூடும் கண்ணேரம் கண்ணு சந்தித்தால். இன்சுவாச காற்றை படத்தில் ஜும்பலக்கா சாங்கை வந்து பார்த்தீங்கன்னா ரஃபியோடைய குரல்லையும் ரஹ்மானுடைய இசையிலும் இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் அழியாத ஒரு பாடலாக இருக்கும். கண்டிப்பாக இப்போவும் ஒரு வைப் மெட்டீரியல்னே இந்த பாடலை சொல்லலாம். சின்ன முள்ளு காதல் அதே போல் அதிகம் அறியப்படாத சிங்கர்ஸை பற்றி தெரிஞ்சுக்கொள்ள வேண்டுமா? ஆதாம் இரவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.